ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரைமணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம வீட்டில் வந்து முள்ளு முருங்கை மரம் இருக்குங்க, சரிங்களா? அதை வந்து ஒரு ரொட்டி, அதாவது சின்ன சின்ன அந்த ரோட்டு கடையெல்லாம் போடுவாங்க தெரியுமா, முள்ளு முருங்கை ரொட்டின்னு சொல்லி குட்டி குட்டியாக போடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி செய்வோன்னு இப்போது ரெசிபி போடுவோன்னு ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா வீட்டில் வந்து கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிக்கு, இருமல், அந்த மாதிரி சீசன் மாறும்போது வரும் இல்லையா, அதனால் வந்து சாப்பிட்டா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், இருமல்லாம் சரியாகும்னு சொன்னாங்க. அதனால் வந்து செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிடிங்கி செய்ய ஆரம்பிக்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து அந்த இலையெல்லாம் ஃபஸ்ட்டு பிடுங்கிட்டு ஃபுல்லாக நல்லா கழுவிடணும். அதில் வந்து அழுக்கு நிறையா படிஞ்சிருக்கும், அது போக பூச்சிகள் நிறையா இருக்கும் இதில். அது எல்லாத்தையும் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இதில் என்ன எப்படி ரெடி பண்ணணும் பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டி வந்து இது சமைப்பாங்க. பாட்டி, எங்கள் அம்மா எல்லாமே சமைப்பாங்க. இதில் பார்த்திங்கன்னா அந்த நரம்பு மாதிரி இருக்கும், அந்த இலை வந்து கொஞ்சம் ப்ராடாக விரிஞ்சிருக்கும் இல்லையா, அதில் உள்ள கோடு மாதிரி நரம்புகள்லாம் இருக்கும்ல, அந்த நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு அந்த இலையை மட்டும் வச்சு நம்ம ரெடி பண்ணணும். இந்த மாதிரி அந்த நரம்பெல்லாம் பிச்சு எடுத்துகிட்டு இலையை மட்டும் பிச்சு பிச்சு போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இதை வந்து எங்கள் பாட்டி வந்து பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த காம்பு இருக்குல்லையா, காம்பையும் கிள்ளிட்டு அந்த இலைக்குள்ளே இருக்க அந்த நரம்பு அதையும் எடுத்துகிட்டு நம்ம இலையை மட்டும் வச்சு நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மாவோடு கலந்து நம்ம வந்து சுடணும். இது ஃபுல்லாமே இந்த நொடி வேலைன்னு சொல்லுவாங்கள்ல, ரொம்ப சின்ன சின்ன வேலை தான், ஆனால் அவங்க லேட்டாகும் வேலை செய்கிறதுக்கு. ஓகே, எல்லாத்தையும் பிச்சு நரம்பெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த இலையை மட்டும் உள்ளே வச்சு, ரொம்ப பொடி நரம்பாக இருந்தால் அதெல்லாம் பிக்க தேவையில்லை. அந்த நடுவில் பெரிய நரம்பாக இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் கூட துளசி, அப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்க, தூதுவளை, அதையும் உள்ளே போட்டு நம்ம நல்லா லேசாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கிடுவோம். வீட்டில் வந்து அவங்க இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான மரம் இந்த மாதிரி வளர்த்தா நம்மளுக்கு வந்து தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து 2 மிளகு சேர்த்து போட்டு அரைக்கணும். அரைச்சி முடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கு, நல்லா அரைச்சிருச்சு, நைஸாக அரைச்சிருச்சு. இது வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவோடு சேர்த்து போட்டு நம்ம ஒன்றா பிணைஞ்சிக்கலாம். இது எப்படின்னா சப்பாத்தி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு பிணைஞ்சிக்கிறணும். பிணைஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் லேசாக ஊற வச்சுட்டு அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தால் போதும். முள்ளு முருங்கை ரொட்டி ரெடி, அவ்வளோதான், சிம்பிள். இது வந்து ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. முக்கியமாக சளியை வந்து இது முறிக்கும். நெஞ்சு சளி, உடம்புல என்ன சளின்னு தான் சரி, அது வந்து முறிக்கும். நீங்கள் ஒன்று நாள் சாப்பிட்டுட்டு கேட்கலன்னு சொல்லக்கூடாது. இது வந்து குறைஞ்சது ஒரு வாரம் இல்லை 10 நாளாச்சு, காலையிலையும் சாயந்தரமும் டெய்லி அடிக்கடி டெய்லி சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புல வந்து சளி எங்கே இருந்தாலும் தனியாக வெளியே வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு மருந்து. ஓகே, நம்ம தட்டி உள்ளே போட்டாச்சு. இந்த ரோட்டு கடையில் போடுற மாதிரி நம்ம கொஞ்சம் புசு புசுன்னு வரும்னு பார்த்தோம், அப்படிலாம் வரல, கொஞ்சம் சப்பாட்டையாக தான் வந்துச்சு. சரி போதும், குட்டி குட்டியாக இருக்கிறனால சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். சில வீட்டில் வந்து பெருசாக தோசையும் சுடுவாங்க, அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். தோசமாக சுட்டோம்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது எந்த எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் தான் அந்த ரொட்டி சுடணும், இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கணும், அது வந்து உடம்புக்கு நல்லது. 1-2 இது மட்டும் புசு புசுன்னு வந்துச்சு, ரொட்டி மட்டும் கொஞ்சம் அந்த பூரி மாதிரி வந்துச்சு, மற்றெல்லாம் ரொம்ப வரல. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேங்க, அம்மிக்கி புசு புசுன்னு வர வைக்க பார்த்தேன், வரலை. சரி ரைட்டு, நம்மளுக்கு வந்ததே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு சாப்பிட ரெடி பண்ணியாச்சு.
ஓகே, அடுத்த ரவுண்டு இதையும் போட்டு எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சு அதுக்கு என்ன வச்சு சாப்பிடலாம் பார்த்தீங்கன்னா, இட்லி பொடி இல்லைன்னா பெப்பர் வந்து ரொம்பவே நல்லது. இருமலில் பண்ணுறதுனால அதாவது இருமல் சளி இதை தான் மேக்ஸிமம் அது முறிக்கும். அதனால் வந்து இதுக்கு பெப்பர் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த பெப்பருமே அதோட குணம்தான், இந்த சளிக்கு கேட்குற குணம் தான். அதனால் வந்து பெப்பரையும் வச்சு சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பெப்பரை வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அது மேலே தூவி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஓகே, அவ்வளோதான். முள்ளு முருங்கை ரொட்டி வந்து ரொம்ப சிறப்பாக ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து வீட்டில் இப்போ பெப்பர் இப்போதைக்கு இல்லை, அதனால் வந்து பெப்பர் எல்லாம் கலந்த மாதிரி இருக்கக்கூடிய இட்லி பொடி நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதில் வந்து தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த நார் இலையில நாரை உரிக்கல வச்சுக்கங்களேன், இந்த மாதிரி சாஃப்டாக வராது. இந்த நார் மாதிரி தொத்திக்கிட்டே வரும். கூட நாராக இருக்கும், திங்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், தொக்கு விழுந்துடும். அதுக்காண்டி தான் அந்த நாரில் எடுத்துடுறாங்க. ஓகே, நம்ம அரைச்சி வச்ச அந்த பெப்பர் எல்லாம் கலந்த இட்லி பொடி வந்து நம்ம வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, உண்மையிலே சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அந்த மருந்து மாதிரி தெரியாது, ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி தான் இருக்குது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.